Hey ladoos, welcome back to our channel. So, in this video, you can see this is home tour or room tour. So, you can see the title, Shifting to a New Home, and you can ask many questions. So, if you change the weed, we will create hype and we will so, we are in the Bangalore series. We are in Bangalore series. Shifted to a New Home. This is a home. This is a villa. So, double floors, number occupation, 3 bedroom plus kitchen. All of you can see one by one. So, this is the main of the city. Correct location ellame ungalku vandha description liyum comment la vandha first comment avana ungalku pin pandra neenga check out panni paathukalam. So first entrance vandha ipdi dhaan irukum. So idu alagana design enakala vandha indha maadhiri or alagana veetla vandha vaalanum to or aasa. So or rendu moonu naalukku vandha vaalandittu ipdi polam adin sollita ena idu vandha maintenance vandha rombave kashtam, but future la nama idha vida innume konja periya veeda kattalam. So na enak adhu dhaan dream andha dream ku vandha neenga dhaan or pillar maadhiri enak so or booster maadhiri So yes, we will see the veeta. First, on the entrance aana odane indha leaf vechi tree madri light setting alaga irukku. Papa vandu side la kattiterka konja adjust pannikonga ena kutti papa thoongra neram aichu. So inge vandu veliya ella slippers vidunom, but naanga ella ulleye vittitom. Periya manushi idu paarenga irukinga shoe evlo kutti unda irukke adin solittu. So ulle vandu green grass mat vandu potturukanga, idu artificial mat. So nama appadiye ulle entrance சானோ அப்படிን பாத்தீங்கனா இங்க வந்து கிச்சன் இருக்கு. சோ இது ஓபன் ஏரியா கிச்சன். இதுக்கு எந்த டோரும் இல்ல. இங்க ஒரு ரெஃப்ரிஜிரேட்டர் இருக்கு. வர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. சோ நீங்க அப்படியே இப்படி வந்தீங்க அப்படினா ஓவன் இருக்கு. அதுக்கு அப்புறம் ஃபில்டர் இருக்கு. எல்லாமே வர்க்கிங்ல இருக்கு. அதுதான் பெரிய விஷயம். சில ஹோட்டல்ஸ்ல சில வில்லாஸ்ல இந்த மாதிரி போறப்ப சும்மா சோட்கேஸ்க்கு வெச்சிட்டு அது வந்து வர்க்கே ஆகாது. பட் இங்க வர்க் ஆகிறது எனக்கு ரொம்ப மன திருப்தியா இருக்கு. சோ அப்படியே நம்ம இதில இருந்து ஓபன் பண்ணி பார்த்தோம் அப்படினா இங்க ஃபுல்லா வந்து ceramic glasses, teacups, plates, ellame vechirukanga, bowls ellame nama adellame odachu udama bathrama close panni vechiruvom. So appadi ipdi open panni pathinga adina ingeyum adhe glass bowls, ceramic bowls la vechirukanga ellame oru oru compartment la. Id actually mini kitchen kuda solla mudiyadhu, id kitchen da ena veetla enna enna irukumo ellame irukku. Id full ah cleaning items irukku inge parunga and the burner change pandrathu spoon. So, one is a puri cutter, puri techik, chapati puri, bowls, glass bottles, glasses, tanni uthi kudichikkuradhukku thappa nanichukudadhu seringla tanni uthi kudikkanum. So adukaprama inge vandu oru oven kulla vekkiradhu like full ah vandu ellame vandu kitchen utilities dhaan irukku. Adha avangalukku na first day sonna mari kudi papa thoongra neram aichcha. So adnal dhaan katra, so adu konja adjust pannikonga. So adu nama onnume panna mudiyadhu. Indha stove vandu 3 burner kuduthirukanga Milton. So idu vandu gas kuda connect pandra mari dhaan. Inge oru chimney irukku. So ella utilities inge irukku. So indha room la enna irukku adin paathina idu summa vandu mop todapkatta ella vechirukanga. So summa cleaning items ellame plus gas cylinder um veliye vandu connect panni kuduthirukanga. Indha pipe valiya veliye pogudhu. So working condition la da irukku. Naanga already vandu sudu thanni coffee nu potu kudichi ellathai clean panni vechirukom video kaandi, and naanga vandu enna enna cook pandrom abindrathu and the barbecue la pandrom adha ellame ungalku next video la varum. So neenga adhaiyum paarenga. So fridge ku la pathinga abina ore or lemon water bottle mattum da vechirukom ippodiki vera onnu illa or paal packet irukku. பாப்பாக்கு பால் பாக்கெட். சோ அப்படியே நீங்க இப்படி வந்தீங்க அப்படினா இங்க ஒரு வாஷ் பேஷன் இருக்கு, பிளஸ் வந்து இங்க ஹேண்ட் வாஷ் கொடுத்திருக்காங்க, அண்ட் இங்க அழகான mirror. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சோ சூப்பரா இருக்கு, கியூட்டா. அண்ட் அப்படியே இந்த சைடு பாத்தீங்க அப்படினா டஸ்ட்பின். இது கர்டன்ஸ் கொடுத்திருக்காங்க. இது நம்ம விண்டோஸ் திறந்த பக்கத்துல வந்து பில்டிங் தான் இருக்கு, வேற எதுவும் வியூ பாயிண்ட்லாம் இல்ல. சோ நம்ம இத க்ளோஸ் பண்ணியே வெச்சிரோம். So, here is a dining area. There are 4 people dining table. So, if you are coming here, you can see that you can eat it. You can see that you have a health-size sofa set. Velvet sofa. I told you that I will come to my house. But the party is that we have to come to the own house. We have to come to the rental house. But வாங்குறோம், இதே மாதிரி வாங்குறோம், தட்டறோம், தூக்குறோம். சோ அப்படியே இந்த சைடு பாத்தீங்க அப்படினா இங்க வந்து வைஃபை கனெக்ஷன் கொடுத்திருக்காங்க. நீங்க வந்து வைஃபை வந்து அன்லிமிட்டடா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிளஸ் வந்து இங்க ஹார்ஸ், அதுக்கு ஒரு லைட்னிங் அழகா கொடுத்திருக்காங்க. இது வந்து
gold and black வந்து mix ஆன மாதிரி இருக்கு. So அப்படியே பாத்தீங்கன்னா அங்கல ஒண்ணுமே இல்ல. சும்மா ஒரு empty space தான். Empty space அப்படியே ஃப்ரீயா விட்டுருக்காங்க. So கீழ வந்து ஒரு பெட்ரூம் இருக்கு. மேல இன்னும் ரெண்டு பெட்ரூம் இருக்கு. First இந்த பெட்ரூம் குள்ள போவோம். சரி. ஆல் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் மேல ஒரு பெட்ரூம் இருக்கு. So நான் அதை உங்களுக்கு காமிச்சிரறேன். உங்களுக்கு டிஸ்டர்ப ஆகவேண்டாம் அப்படிங்கிறதுக்காக. So இப்போ வந்து நம்ம மேல இருக்க ரூம்லாம் வந்து கவர் பண்ண போறோம். So மேல வந்து ரெண்டு ரூம் இருக்கு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி. So first வந்து இந்த லிவிங் ஏரியாவை பார்த்தறலாம். இங்க வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு. So இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா இது ஆல்ரெடி இருந்த கெஸ்ட் ஒருத்தங்க கேக் கட் பண்ணி வெச்சிட்டு போயிட்டாங்க. சோ நாங்க அது டீசன்ட்டா சீன்லன்னு வெச்சுக்கோங்களே. சோ அது இருக்கு. அதுக்கு அப்புறமா இங்க ஒரு சோபா ஒரு டீபா இருக்கு. அண்ட் இங்க ஒரு கபோர்ட் இருக்கு. இதுல வந்து நம்ம திங்ஸ் வைக்க முடியாது பிகாஸ் வந்து இது வேற யாரோ திங்ஸ்லாம் வெச்சிருக்காங்க. சோ அது பார்த்தாச்சு. அண்ட் இங்க இந்த கார்னர் பாருங்களே இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த பேக்ரவுண்ட் அழகா இருக்குல்ல. ஐஷூ ஐஷூ இஸ் தி கேமரா வுமன். சோ பேசலாம். யா ஷூர் பாத்துக்கோங்கல டோஸ் நம்ம கிட்ட சாலரி நம்ம கிட்ட நான் உன்னை பாத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்படி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு பெட்ரூம் இருக்கு. இதுதான் வந்து தம்பிங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ உள்ள போய் பார்க்கலாம். தம்பிங்க ரூம் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளிப்பிங்ஸ் காமிச்சிட்ருப்பேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா வீடியோ நான் எடுத்தேன் ஐஃபோனில். பட் ரொம்பவே கிளின்ச் ஆகி வந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு நம்ம வாய்ஸ் ஓவரே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான். பட் இதை சேம் மாடல் தான் இன்னொரு ரூமு. நான் அதை காட்டுறேன். லடூஸ் மேலே வந்து செகண்ட் ரூம் சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அதுதான் இது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கெட்டல் வச்சுருக்காங்க. அப்புறம் ரெண்டு கிளாஸ், இங்கேருந்து திங்ஸ் எல்லாம் நாங்கள் எடுத்து காலி பண்ணிட்டோம். டிஷ்யூஸு, பாப்பாவுக்கு ஓப்பன் பண்ண பிஸ்கெட் இருக்குது. கீழே ஒரு டஸ்ட்பின் இருக்குது. அப்படியே இப்படி பார்த்தீங்க அப்படின்னா பெட்டு. ஸோ அன்னைக்கு அங்கே வந்து என்னுடைய பவர் பேங்க் இருக்குது. அதெல்லாம் கண்டுக்கக்கூடாது. ஸோ அதில் ஒரு லைன் கிளாம்ப் இருக்குது. இந்த செட்டிங் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அந்த அழகாக பட்டர்ஃப்ளைலாம். ஸோ இப்படியே இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் ஒரு டீப்பாக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிட்டோங்க. மேலே ஃபுல்லாக மேக்கப் ப்ராடக்ட்ஸு, கீழே என்னோடய லக்கேஜ் இருக்குது. கபோர்டில் வைக்காமல் எல்லாத்தையும் இங்கேயே வச்சுருக்கோம். அண்ட் இங்கே வந்து ஒரு சோஃபா அண்ட் கர்டைன்ஸ் இருக்குது. இங்கே ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பட் அதுக்கு தேவையே இருக்காது. ஸோ இப்படி ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா என்ன ஓப்பன் பண்ணல. ஏ டாமி திறந்துரு. மேலே லாக்கை பார்க்காமே கீழே டாமி திறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து அவ்வளோ ஒன்றும் இல்லைங்க. சும்மா ட்ரெஸ்ஸஸ் காய வச்சுக்கிறதுக்காக ஒரு குட்டி பால்கனி மட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து காலையில் வந்து பீஜியன்ஸ் எல்லாம் வந்து வருது. அந்த சவுண்ட்லாம் சூப்பராக இருக்குது. கேட்க வேறு இதுவும் இங்கே வா. அப்படியே இப்படி வந்தீங்க அப்படின்னா இங்கே கபோர்ட்ஸ் இருக்குது. நியாயப்படி இங்கே தான் நாங்கள் வந்து லக்கேஜ் எல்லாம் வைக்கணும். பட் அங்கே வச்சுருக்கோம். ஸோ இங்கே ஒரு மிரர். அப்படியே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாத்ரூம். ஸோ நம்ம பாத்ரூம் டூர்லாம் போக வேண்டாம். ஸோ இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. அண்ட் அந்த ரூம்லேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. கீழேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. அண்ட் நம்மளுக்கு காமன் பாத்ரூம் இல்லை இல்லை. 3 bedrooms 3 bathroom தானே இருக்குது. ஸோ அதுதான் நெக்ஸ்ட்டு வந்து எங்களோட எல்லாரோடைய ஃபேவரட்டான பிளேஸு. ஸோ இதுதான். ஸோ எல்லாருக்குமே ஃபேவரட். ரிதன்யாக்குமே ஃபேவரெட்டு. நாங்கள் மார்னிங் வந்த உடனே இங்கே தான் வந்து சில் அவுட் பண்ணோம். இங்கே வந்து ஒரு 3 chairs இருக்குது. இங்கே என்னுடைய டவல் இருக்குது. தயவு செஞ்சு இக்னோர் தட். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கீழே வியூ பார்க்கலாம் பாருங்கள். அப்படியே ஒரு ஃப்ளோராக கீழே என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சைட் ஃபுல்லாமே வந்து லைட் செட்டிங்ஸ். இங்கே கிராஸ் மேட் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ப மாட்டீங்க. உள்ளே வந்து ஏசியில் இருந்தப்போ கூட அந்த அளவுக்கு ஒரு பீஸோ ஜாலியோ இல்லை. நாங்கள் வந்து வந்த உடனே வெயிலுன்னு கூட பார்க்காம உட்காந்து நல்ல ஒரு சில் அவுட் பண்ணோம். ஒரு 8 பேர் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஏரியா. நம்ம சாப்பிடலாம், டீ குடிக்கலாம், வாட் எவர். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது. சைடில் இந்த நாய்ஸஸ்லாம் இல்லாமல். அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த லைட் செட்டிங்ஸ் தான். காலையில் ஃபோட்டோகிராஃபிக் வந்து சூப்பராக இருந்தது. ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பார்பிக்யூ நேஷன் செட்டப் இருக்குங்க. ஸோ இதை பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. நம்ம பார்பிக்யூ செட்டப் பண்ண போகிறோம். எஸ் அது வந்து உங்களுக்கு தனி வீடியோவோ வரும். மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுலேயுமே போட்டால் ரொம்ப பெரிய வீடியோவோ வந்துடும் அப்படின்றதுக்காக. ஸோ எல்லோரும் சேர்ந்து அட்ரோசிட்டிஸ் பண்ண போகிறோம். அந்த வீடியோவில் வந்து நான் குக்கும் ப்ளஸ் வந்து ஜனனின்றவங்க இவங்க எல்லாமே வந்து சேர்ந்து வந்து ஒரு அட்ரோசிட்டிஸ் கண்டிப்பாக இருக்குது. அதை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். அப்படியே அந்த பார்பிக்யூ நேஷன் செட்டப்க்கு இந்த சைட் பார்த்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் ஃபுல்லாக பேம்போ ஸ்டிக்ஸ் இருக்குது. ஃபோட்டோஷூட்க்கு, அதுக்கப்புறம் இந்த பர்த்டே பார்ட்டிஸு, வெட்டிங் பார்ட்டிஸ், இதுக்கெல்லாம் வந்து ஆப்டான பிளேஸு. ஆனால் இங்கே ஒரு ஸ்டோர் ரூம் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம
நம்ம போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ எஸ் லடூஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்டாகவும் நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ இது வந்து ப்ரொமோஷன்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ நாங்கள் ஜஸ்ட் தங்கணும், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு தான். எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நாங்கள் ஒரு 8-9 பேர்கிட்ட வந்தோம். ஒரு இடங்கள் இல்லாமல் ஒரு ஜாலியாக இருந்துச்சு. இங்கே வந்து சில் அவுட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லோரும் ரூமில் சில் அவுட் பண்ணுறதா இருக்கட்டும், அது கீழேயும் இருக்குது ரெஃப்ரிஜரேட்டர், மேலேயும் இருக்குது, அவ்வளோ சொகுசாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், யூஸ் பண்ணுறதா இருந்தால் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்டு இதோட பெங்களூர் சீரியஸ் முடிய போகிறது கிடையாது. குட்டி ஜிமிக்கி வந்துக்கிட்டு இருக்கு, அங்கே பாருங்கள், செம்ம என்ஜாய் மேடம். அவள் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கா. நான் சொன்னேன்ல, ரிதன்யாக்குமே இந்த ஃபேவரட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிவிட்டு, அதுக்கு பெஸ்ட்டு ப்ரூஃப் இது தான். அதை பாருங்கள், ஜாலியாக வந்து வைப் பண்ணிகிட்ருக்கா அவள் பாட்டுட்டு. ஸோ இந்த பெங்களூர் சீரியஸ் வந்து இன்னும் அப்கமிங் வீடியோஸ் நிறையவே இருக்குது. ஸோ மறக்காமல் விடாமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டட்டா பை.